ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு மியாவ் பியூட்டி டிப்ஸ் தமிழ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இது வந்துட்டு உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போலாம் வந்துட்டு மழை சீசன் வந்து ஸ்டார்ட் ஆச்சுல, குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிறது, இருமல், இந்த வறட்டு இருமல் இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம், ஹாஸ்பிட்டல் தான் போவோம், மருந்து ஆன்டிபயோட்டிக் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு நம்ம சரி பண்ண பார்ப்போம். அந்த மாதிரி பண்ணாமல் இது வந்துட்டு வீக்லி ஒரு 4 டைம்ஸ் நம்ம கொடுத்தாலே போதும். அந்த ட்ரை இருமல், அதுக்கப்புறம் ஸ்னீசிங் ப்ராப்ளம், குழந்தைங்க தும்பிகிட்டே இருக்குது, இருமிட்டே இருக்குது, அதெல்லாம் டக்குன்னு சரியாயிடும். கண்டிப்பாக இது ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான விஷயம். ஸோ என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு வெத்தலை, கற்பூரவள்ளி, துளசி, மிளகு, இஞ்சி, ஏலக்காய், இது மட்டும்தான் நான் எடுத்துருக்கேன். இது எல்லாமே நமக்கு ஈஸியாக நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் இது. நான் வந்துட்டு உங்களுக்கு இது ப்ரொசீஜர், அதுக்கப்புறம் இன்க்ரீடியன்ட் எல்லாமே என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு, நீங்கள் பார்த்துக்கோங்க. என்னுடைய பாப்பாவுக்கு ட்ரை இருமலுங்க. அப்படியே நைட்டெல்லாம் அதுவும் தூக்கத்தில் தான் நல்லா தூங்கிட்டே இருப்பாங்க, அப்பா தான் இரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சே நான் வந்துட்டு ஒரு வாரம் இது தான் கொடுத்துட்டே இருந்தேன். சீரியஸாக சொல்லப்போனால் அந்த இருமல் எல்லாமே பாப்பாவுக்கு சரியாயிடுச்சு. அதனால தான் நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோவாக நான் இதை ஷேர் பண்ணுறேன். இது என்னென்னு பண்ணோம் பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை குழந்தைங்களுக்கு வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி மார்பு சளி, இந்த வறட்டு இருமல் இதெல்லாமே சரி செஞ்சு கொடுத்துரும். அப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு இந்த குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கணுங்க. நம்ம என்ன தான் நம்ம மாத்திரை மருந்துன்னு சொல்லிட்டு போனாலும் இந்த மாதிரி கொடுத்தா தான் வந்துட்டு நமக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும். நீங்கள் ஆன்டிபயோட்டிக்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா அது சும்மா டெம்பரரிக்கு தான். அது வந்துட்டு சளி வெளியெலாம் தள்ளாதுங்க, எதுவுமே பண்ணாது, அந்த நேரத்துக்கு தான் கேட்கும். பட் இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்குள்ள தான் அது நல்லா கரைச்சி நமக்கு சளி வந்துட்டு வெளியில் தள்ளும். அதனால தான் நீங்கள் வந்துட்டு எப்போவுமே டாக்டர்ஸ் கிட்டே போகலாம், எல்லாத்துக்கும் டாக்டர்ஸ் கிட்ட கண்டிப்பாக போய் தான் ஆகணும். பட் இதையுமே வந்துட்டு இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கன்றதுனால தான் என்னுடைய இது. ஸோ இது நான் எவ்வளோ அளவு எடுத்திருக்கேன் அப்படின்றத வந்துட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயிலாக கொடுக்குறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு தண்ணியில் மொத்தமாக போட்டு நான் கொதிக்க வைக்க போகிறேன். மிளகு, ஏலக்காய், இஞ்சி இது மட்டும் நான் வந்துட்டு தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வெத்தலை, கற்பூரவள்ளி, ஓமவள்ளி சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்துட்டு நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா குறைஞ்சி ஒரு பாதி டம்ளர் நமக்கு தண்ணி வரணும். நல்லா இது வந்துட்டு ட்ரை ஆகணும். ட்ரை மீன்ஸ் நல்லா சுண்டி வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நல்லா வெந்து இலை எல்லாமே நல்லா வெந்து அதோடய சாறு எல்லாமே நீங்கினதுக்கப்புறம் ஒரு பாதி டம்ளர் அளவுக்கு வந்தால் போதும். இது வந்துட்டு கொஞ்சமாக நம்ம தேன் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், குடிச்சிருவாங்க. ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய கசப்பு அது மாதிரிலாம் இருக்காது. பட் அந்த எசன்ஸ் மாதிரி தான் இருக்கும் இல்லையா, எல்லா இலைங்களோட எசன்ஸ் மாதிரி இருக்கும். பட் குடிச்சிருவாங்க, தேன் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா குடிச்சிருவாங்க. எங்கள் பாப்பாமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 days மட்டும்தான் ஒரு மாதிரி ஒமட்டுறது, குடிக்காமல் அடம் பிடிக்கிறதுலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போக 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 இப்போ நல்லாவே குடிச்சிட்ருக்காங்க. இப்போ சளி இருக்கோ இல்லையோ, இரும்புறாங்களோ இல்லையோ, வீக்லி 2 நாங்கள் வந்துட்டு இதை கன்ஃபார்ம் கொடுத்துட்றோம். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் நமக்கு இது கொடுக்குதுங்க, ரிசல்ட் கொடுக்குது. இப்போ பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா இருமலே இல்லை. நான் எல்லாமே ட்ரை பண்ணிட்டு தான் நான் வந்துட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி தேன் கலந்து பசங்களுக்கு கொடுத்துருங்க. ரொம்ப சில்லுன்னு கொடுக்காம கொஞ்சம் வார்மாக இருக்கிற மாதிரி பார்த்து கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த் டிப்ஸ் இல்லை பியூட்டி டிப்ஸ்னோட நான் வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். இவ்வளோ தூரம் வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு ரொம்ப நன்றிகள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.